ஹலோ எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஆந்திரா ஸ்டைலில் ரவா இட்லி பண்ண போகிறேங்க. சூப்பர் சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து பேக்கிங் சோடா எதுவுமே தேவைப்படாதுங்க. நான் வந்து 1 டம்ளர் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்துகிட்டு 1/4 ஸ்பூன் வெந்தயம் எடுத்துகிட்டு ஒரு 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 hour மட்டும் ஊறினா போதுங்க. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் அவல் எடுத்துருக்கேங்க. அதையும் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 minutes ஊறினா போதுங்க. அதையும் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ ரவை எடுக்க போகிறேன். ரவை வந்து 1 டம்ளருக்கு 4 டம்ளர் வரைக்கும் போடலாங்க. உளுந்தோட ஃப்ளஃபினஸ் வச்சு நான் இப்போ 3 டம்ளர் எடுத்து கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு 2 டைம்ஸ் ரவை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்மளோட உளுந்து ஊறினதுக்கப்புறமா இப்போ வந்து கிரைண்டர் போட ஆரம்பிக்கலாம். கிரைண்டர் போடலாங்களே. மாவு வந்து கிரைண்டரில் போட்டுட்டு அதோட ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நான் கல்லுப்பு போட்டிருக்கேங்க. போட்டுட்டு நல்லா இப்போ கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் டைட்டாகவே இருக்கட்டும். இப்போ நம்ம ரவை வந்து ஊற வச்சுருக்கோம்ல, அந்த ரவை வந்து தண்ணியோடு போடக்கூடாது, நல்லா பிழிஞ்சு போடணுங்க. அதுக்கப்புறம் மாவு வந்து நல்லா கிரைண்டாக இருக்கா பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ரவை சேர்க்கணும். கடைசியாக தான் ரவை சேர்க்கணும். ரவை சேர்த்த பிறகு கிரைண்டர் ரொம்ப நேரம் சுற்றணும். ஜஸ்ட் அந்த ரவை மாவோட மிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதாங்க. ஒரே ஒரு மாவு வந்து பாத்திரத்தில் எடுத்துகிட்டு இப்போ 3/4 பாத்திரத்துக்கு தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு 6 to 7 hours வந்து ஃபர்மெண்டேஷன் ஆகணுங்க. இப்போ பாருங்கள் மாவு எவ்வளோ பொங்கிருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம எந்த சோடா எதுவுமே சேர்க்க வேண்டாம், அப்படியே நம்ம டைரெக்டாக இட்லி தட்டில் வச்சிடலாங்க. இந்த ரவை இட்லிக்கு வந்து சட்னி வந்து கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த ரெசிபி மட்டும் சட்னி ரெசிபி நான் அப்புறமா அப்லோட் பண்ணுறேங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.